ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிகே வியூஸ். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கொரோனா டைமிங்கில் நிறைய பேருக்கு இந்த சளி, இருமல் இதெல்லாம் வரும். இதை நம்ம வீட்டிலேருந்தே எப்படி குணப்படுத்துறதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மெடிசனை கோவிட் பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம், நார்மல் பீப்புளும் எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள், வெற்றிலை மற்றும் துளசி, நறுக்கி வைத்த இஞ்சி, எலுமிச்சை சாறு, மிளகுத்தூள், 2 கிளாஸ் தண்ணீர். எலுமிச்சை சாறை தண்ணீரில் ஊற்றவும். பின்னர் நறுக்கி வைத்திருக்கும் இஞ்சியை எடுத்து உள்ளே போடவும். அதன் பின்னர் தண்ணீரில் சிறிது மிளகுத்தூளை தூவிவிடவும். மஞ்சள் தூள் தேவையான அளவு தூவிவிடவும். பின் தண்ணீரில் வெற்றிலை மற்றும் துளசியை போடவும். ஓர் கரண்டியை வைத்து நன்கு கலக்கிவிடவும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பார்த்துருப்போம். அடுத்து ஒரு வடிகட்டி எடுத்து அந்த தண்ணியை மட்டும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீரை நம்ம குடிக்கிறப்ப சளி, இருமல், தொண்டை வலி எல்லாமே சீக்கிரமே குணமடைந்து. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இதில் பாதி கப் குடித்தாலே போதும். பெரியவங்களாக இருந்தால் முழு கப் தாராளமாக குடிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்து சேரும்.